Hi Nanbas channel subscribe பண்ணாம இருந்தா subscribe பட்டனை press பண்ணிக்கோங்க. லேட்டஸ்டான புது வீடியோஸ் கிடைக்கிறதுக்கு bell ஐகானை press பண்ணுங்க. Hi friends, welcome back to All In One Nanba channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல திருப்பியும் ஒரு ரெசிபி வீடியோ பார்க்க போறோம். என்ன ரெசிபின்னு பாத்தீங்கன்னா fish fry எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். அதாவது மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க சேனல் subscribe பண்ண மாதிரி தான் முதல்ல சேனல் subscribe பண்ணிக்கோங்க. அது பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அதுவும் press பண்ணிக்கோங்க லேட்டஸ்டான புது வீடியோஸ் கிடைக்கிறதுக்கு. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து fish fry எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நான் என்ன மீன் யூஸ் பண்றேன்னு பாத்தீங்கன்னா எந்த ஃபிஷ்னு பாத்தீங்கன்னா பாப்லேட்னு சொல்லுவாங்க, அந்த ஃபிஷ் நம்ம யூஸ் பண்றோம். இந்த fish fry வந்து நீங்க குளிர் காலத்துல, அதாவது மழை, உங்களுக்கு தெரியும் இது வின்டர் சீசன், இப்போ கொஞ்சம் குளிர்ல இருந்து சூடாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். இது வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போய் கிச்சனுக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு வந்து ரெட் சில்லி பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், டர்மரிக் பவுடரு, அப்புறம் இது வந்து ஹோம்மேடு ஸ்பெஷல் மசாலா பவுடர். இது நான் இதில் வந்து ஜீராவும் பெப்பர் பவுடர் போட்டு அரைச்சிருக்கிறது. அப்புறம் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. பேக்கிங் சோடா எதுக்கு சேர்க்குறதுனா மீன் வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதனால பேக்கிங் சோடா நம்ம சேர்க்குறது. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு மசாலா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் எலுமிச்சைப்பழம் சாறு, லெமன் ஜூஸ் இருக்குன்னா அது வந்து ஸ்வீஸ் பண்ணி நம்ம அதோட சாறை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம ஃபுட் கலர் பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட்டு ஃபுட் கலர் போடுறேன், உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆரஞ்சு கூட போட்டுக்கலாம், இல்லை பச்சை கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் டைட் டெக்ஸ்சரில் இருந்தால் தான் நம்ம ஃபிஷ்ஷில் வந்து தடவைனா பேஸ்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். லிக்விட் மாதிரி வச்சுன்னா நல்லா இருக்காது. லைட்டாக கொஞ்சம் கொலன்னு நம்ம கரைஞ்சிக்கணும். பாருங்க, இந்த டெக்ஸ்சர் வந்த பின்னாடி நம்ம கழுவி வச்சுருக்கிற ஃபிஷ் பீஸுங்க அதில் சேர்க்க போகிறோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷுங்க இது, மீன் துண்டுங்க. ஒரு மீன்லேயே இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா மீன் துண்டுங்களுக்கும் இதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு நான் 1/2 hour வைக்க போகிறேன். அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் நல்லா பிடிக்கும். 1/2 hour இல்லாட்டி 1 hour வச்சாலே நல்லாயிருக்கும். ஃப்ரீசரில் வச்சுக்கலாம் நம்ம இதை வேணும்னா. இப்போ மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நம்ம ஆயிலை ஹீட் பண்ணி அதில் நம்ம இந்த பீஸுங்களை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு ப்ரௌன் ரெட்டிஷ் கலரில் வர வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு ரொம்ப ஃப்ரை பண்ணிடக்கூடாது, அப்புறம் வந்து முறுமுறு நேரம் ஒரு அளவுக்கு லைட்டாக மீடியம் இதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து ஈவினிங் டைமில் வேணும்னா நீங்கள் கூட சாப்பிட்டுக்கலாம், குளிர் காலத்தில் நல்லாயிருக்கும். அப்புறம் ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் மீன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இதாங்க ரெடி ஆயிடுச்சு, டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இதான் இன்றைக்கான வீடியோ. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், என்ன மாதிரி டைப்பான வீடியோஸ் வேணும், எல்லாமே நீங்கள் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதுக்குள்ளே போய் ஃபாலோ பண்ணி எனக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பிக்கலாம். ஷூர் நான் உங்களுக்காண்டி செஞ்சு காமிப்பேன். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இன்றைக்கான வீடியோ. நம்ம இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். டில் தென் பை, சைனிங் ஆஃப் முகமது யாசின்.